ஆயுளை அரபு நாட்டில் அடகு வைத்து ஆண்டவன் மேல் பாரத்தை போட்டு பெற்றதையும் கட்டியதையும் கதறவிட்டு கடல் கடந்து போகிறோம். ஒரு பயணம். கொதிக்கின்ற வெயிலில் போகாதே என்று சொல்லி வளர்த்தாய் அம்மா. இந்த அக்கினி வெயிலை கண்டால் அம்மா ஓ ஞாபகம்தான் வருது. ஊசி குத்தும் குளிரில் உறையும் போதெல்லாம் போர்வை கொண்டு போத்திய கரங்கள் பக்கத்தில் இல்லை. பகல் முழுக்க செத்து வீடு வரும்போது பக்குவமாய் மனைவி தரும் ஒரு கோப்பை தேநீர் தருவதற்கு இங்கு அவளும் இல்லை. தூர தொழிலை முடித்து அப்பாவை கண்டு ஆட்டுக்குட்டி போல் ஓடி வரும் அன்பு பிள்ளைகளின் முகம் வீடியோ காலில் மட்டும்தான். அப்பா எப்ப வருவீங்க, அப்பா எப்ப வருவீங்க என்று அவள் கேட்டால் கூடு மட்டும் இங்கே இருக்கும், உயிர் ஓடி போகும் பெற்ற பிள்ளையை நோக்கி.